வெல்கம் டு மை பயோஃப்ளாக் மற்றும் உங்கள் உழவன் உயர்வு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து 19 மார்ச். இப்போ இது வந்து மார்னிங் 7:30 இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம மீனுக்கு வந்து தீவனம் போட போகிறோம். இந்த தீவனம் வந்து 1 mm சைஸு, 32% ப்ரோட்டீன் உள்ள தீவனம் இது. இப்போ வாங்க தீவனத்தை வந்து போடலாம். மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. அதுக்கான காரணம் வந்து சொல்கிறேன் எதுக்குன்ட்டு. எல்லா தீவனத்தையும் வந்து போட்டுடலாம். எல்லா தீவனமுமே வந்து போட்டாச்சு. நம்ம திலேப்பியோட க்ரோத் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல சைஸு கிடச்சிருக்கு நமக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்ரு சேஞ்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மேலே ஆக போகுது. 10 ஆமாம், ஒரு 12 நாளைக்கு மேலேயே இருக்கும் வாட்ரு சேஞ்ச் பண்ணி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம 1 வீக் கழித்து ஒரு 4 days 5 days கழித்து நம்ம வாட்ரு சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது, சேஞ்ச் பண்ணுற நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளோட நீர்மூழ்கி மோட்டார் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு. காயில் பார்த்திங்கன்னா புகஞ்சிருச்சு, ஷார்ட் சர்க்யூட் ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து திடீர்னு நம்மளால் வந்து வாட்ரு மாற்ற முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டோம். மீனும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீவனம் வந்து கம்மியாக எடுக்குது. ஆனால் எல்லா தீவனத்தையும் சாப்பிட்றது கொஞ்சம் லேட்டாக எடுக்குது ஏற்கனவே இதுன்ட்டு. அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணிங்கன்னா, கழிவு வந்து கீழே நிறைய ஆயிட்டதுனால மேலே வந்து முறமாட்டம் மேலே வந்து அதோடய கழிவுகள் வந்து மேலே வந்து வர ஆரம்பிக்குது. இருங்க, உங்களை அதை வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இப்போது வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த நுரை மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அழுக்கு படிஞ்ச மாட்டம் இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வேறு ஒன்றும் இல்லைங்க, மீனோட கழிவு தான் இது. இது பார்த்திங்கன்னா மேலே வந்துருச்சு. எதனாலன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கரெக்டான டைமில் வந்து வாட்ரு சேஞ்ச் பண்ணலை அப்படிங்கிறதுனால தான் இந்த மட்டும் வந்திருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வாட்ரு சேஞ்ச் பண்ணிடுவோம். மோட்டார் வந்து ரிப்பேர் பண்ணி இன்றைக்கி வந்துடும். மோட்ரு எடுத்துகிட்டு போயிட்டு 2 நாள் ஆயிடுச்சு ரிப்பேர் பண்ண கொடுத்து. மேக்ஸிமம் இன்றைக்கி வந்துடும். இந்த பார்க்குறீங்க நீங்கள், இது வந்து மீனோட கழிவு தான். மேலே பார்த்திங்கன்னா டேங்க்கு மேலேயே வந்துருச்சு, மீன் கழிவு அதிகமாகிடுச்சு. இதை நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம மீன் வளர்ப்பில் வந்து நோய் வந்து தான் நமக்கு வந்து பிரச்சனை வரும், இல்லை வேறு எதனால தான் பிரச்சனை வரும் அப்படின்லாம் கிடையாது. இது மாட்ட பிரச்சனைகளும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வாட்ரு சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு இருப்போம். திடீர்னு பார்த்திங்கன்னா கரண்ட் இருக்காது. இது மாட்ட சுச்சுவேஷன்லாம் நமக்கு வந்து நிறையா வரும். இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் சொல்கிறேன். அனுபவம் உள்ளவங்களுக்கு இது ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் வந்து அவங்க நடக்கிறதா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். பிகினர்ஸுக்கு வந்து நிறையா பேருக்கு தெரியாதுல்ல. இப்போ நான்லாம் எனக்கெலாம் பார்த்திங்கன்னா, நான் இதனாலேயே கரண்ட் இல்லாமலாம் ரொம்ப அவதிப்பட்டிருக்கேன். என்னென்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து டேங்கில் இருந்து தண்ணியை இறக்கிடுவேன், பார்த்தா கரண்ட்டு சடனாக இருக்காது, ஆஃப் ஆயிரும். அந்த நேரத்தில் என்ன பண்ண முடியும்? மீன் பார்த்திங்கன்னா துள்ளிக்கிட்டு கிடக்கும் அரை வாட்டரில், ஆக்சிஜன் பற்றாமல், வாட்ரு பற்றாமல். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது மாற்று வழிகள் பண்ணிட்டே ஆகணும். அது மட்டும் சுச்சுவேஷன்லாம் நமக்கு வரும். அதனால தான் நம்ம வந்து சரி இதை வந்து நம்மளோட வியூவர்ஸுக்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் சொல்லுவோம் அப்படின்ட்டு தான் நான் இப்போ இந்த காணொலி வந்து உங்களுக்காண்டி போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த வாட்ரு சேஞ்ச் பண்ணுறது என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன மாற்றம் மட்டும் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா,
சும்மா ஒரு ட்ரம்மில் வந்து பக்கத்தில் வந்து தண்ணியை கொண்டு வந்து ஒரு 5 ட்ரம்மு 10 ட்ரம்மு கிட்டத்தட்ட ஒரு 5 ட்ரம்மு மட்டும் கொண்டு வந்தேன் தண்ணி 5 வாட்டி. கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் 5 ட்ரம்மு வந்து மட்டும் இதில் ஊற்றி அங்கிட்டு திறந்து விட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச மாற்று வழி வந்து இதுதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பெரிய லெவலில் இதில் வாட்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கான நம்ம இல்லை. நம்ம வந்து போர்வெல் ரெடி பண்ணால் தான் நம்ம வந்து பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா இதனாலேயே நமக்கு வந்து பிரச்சனை வரும். இதுவும் நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான், தெரிஞ்சுக்கிறங்க. இதில் வந்து நோய் வந்து தான் மீன் இறக்கும், மற்றபடி நம்ம தண்ணி வாட்டர் மாற்றாமல் இருந்தாலும் இறக்கும். அப்படிங்கிறத தாண்டியும் இது மாட்ட பிரச்சனைகளும் இருக்குது, பார்த்துக்கிறங்க. வாங்க, ஒரு ட்ரம் இருக்குது, அந்த ட்ரம்மு காட்டுறேன். இதுதாங்க அந்த ட்ரம்மு. இது மட்டும் நம்மகிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 ட்ரம்மு இருக்குது. 3 ட்ரம்மு வாட்ரு தான் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த வாட்ரு பார்த்திங்கன்னா பக்கத்தில் நம்ம நண்பருடைய வீட்டில் போர்வெல் இருக்குது, அவர்கிட்டருந்து வாட்டர் எடுத்துகிட்டு வந்து 3 ட்ரம்மு மட்டும் மாற்றி விட்ருக்கோம். இதான் நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறிய அளவு வாட்ரு சேஞ்ச் பண்ண முடிஞ்ச அளவு. நம்மளால் முடிஞ்சது இப்போ பண்ணணும்ல, நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இப்போதைக்கு இதை பண்ணி வச்சுருக்கோம். சரி, ஓகே. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட திலேபியாவோட க்ரோத்தை வந்து லைவாக செக் பண்ணி பார்ப்போம். அதோட வீடியோஸ் நான் இதுக்கு அடுத்து போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்படியே பெல் பட்டன் அமைக்கி ஆளுங்கிற சிம்பிளையும் கொடுத்து வச்சுக்கிறேங்க. சரி, ஓகே. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உழவன் உயர்வு. நன்றி, வணக்கம்.